நாங்கள் கிளம்பிட்டோம் இன்றைக்கி. இங்கே பாருங்க, இன்றைக்கி அம்மா இருக்காங்கனால 2 பேரும் அம்மா பக்கத்துலேயே உட்காந்துட்டாங்க. இல்லாட்டின்னா கேட்டுக்கிட்டு போய் உட்காந்துருப்பாங்க. இன்றைக்கி பாருங்கள், அம்மாட்டே உட்காந்துட்டாங்க. கிளம்புறீங்களா அப்படின்னு. எங்கடா போறாங்க? எங்கடா போறீங்க எல்லாரும்? லீவ் நாள் அதுவுமா? உனக்கு தான் ஆள் இருக்கேடா, கூடயே இருக்கு, உன் டார்லிங் இருக்குது. தெரியுது, நீ மூடு. நேற்று நைட்டு கூட கிராணி விட்டு நவர மாட்டேன்ட்ட. அவ்வளோதான். இன்னைக்கு பாருங்க, ரியாக்ஷனே இல்லை. இந்நேரம் கேட்டுக்கு ஓடிருப்பான் நான் கிளம்புறேன்னு. பாருங்க, எங்கேயோ போங்க, எனக்கு ஆள் இருக்குதுடா சாமி அப்படின்னு உட்காந்துட்டாங்க.